ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்றைய விருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடலை பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலை பக்கோடா செய்ய ஒரு 200 கிராம் பச்சை வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஏதாவது வேஸ்ட் இருந்ததுன்னா நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. 100 கிராம் கடலை மாவு ஆட் பண்ணுறேன். அரிசி மாவு 50 கிராம், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், ஃபுட் கலர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்காதீங்க. கொஞ்சம் போல் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் நல்லா கலர் வரணுங்கிறதுக்காக நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். நல்லா கெட்டியாக பிசையணும். பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கணும். எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ நான் அடுப்பில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் சூடானவுடனே போடுங்க. ஒன்று ஒன்றா போடணும். ரொம்ப தூரத்துலேருந்து போட்டிங்கன்னா கையில் தெரிச்சிடும். இப்போ போட ஆரம்பிக்கும் போது நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்து பிரித்து போடணும். கெட்டியாக போட்டுட்டிங்கன்னா ஒன்றா சேர்ந்துக்கும், வேகாது, மொறுமொறுப்பு கிடைக்காது உங்களுக்கு. அதே மாதிரி அடுப்பை ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா கருகிடும். நம்ம மெதுவாக போடுற வரைக்கும் அடுப்பில் இருந்துச்சுன்னா எல்லாம் ஒன்று பாதி கருகிடும், பாதி வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. கரண்டியை வச்சு நம்ம அப்படியே பிரித்து விட்டால் எல்லாம் ஒன்று போல் வேகும். நல்லா மொறுன்னு வர்ற அளவுக்கு வேக விடணும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி நம்ம தட்டில் எடுத்து போடும்போதே ஒரு சவுண்டு கேட்கும். உங்களுக்கு அப்பமே தெரிஞ்சிடும். நல்லா மொறுன்னு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும் தட்டில் போடும்போதே. இதே மாதிரி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் போல் நம்ம கருவேப்பிலை எடுத்து பொரிச்சுக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கும்போதே போட்டிங்கன்னா வெடிக்கும். அதனால் கருவேப்பிலையில் தண்ணி இல்லாமல் நம்ம ட்ரை பண்ணி நல்லா கழுவி காய வச்சு எடுத்துகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுலேயே நம்ம அந்த கருவேப்பிலையை பொரித்து எடுத்துடலாம். அந்த சூட்லேயே நல்லா மொறுன்னு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கடலை பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போடுங்க, கையில் தெரிச்சிடும். ஏன்னா கடலை வெயிட்டாக இருக்கனால எண்ணெய்க்குள்ளே போகும்போது கையில் எண்ணெய் தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் எண்ணெய் பக்கத்தில் போய் போடுங்க, மெதுவாக போடுங்க. இப்போ நல்லா வந்துடும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தெரிய வரும். தேங்க்யூ.